ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம எல்லாரும் பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? முதல் 6 அத்தியாயங்களும் கர்மயோகத்தை பத்தி நமக்கு விளக்கம் கொடுக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அகர்மா, அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வில் செயல்கள், பகவானுக்காக செய்யற செயல், நமக்காக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம பகவானை திருப்தி பண்ணும் செயல் எல்லாமே கிருஷ்ண உணர்வின் செயல்கள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்ப அதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுலயும் வந்து அர்ஜுனருக்கு சந்தேகம் வரும், செயல் செய்யறது சிறந்ததா செயலை துரத்தல் சிறந்ததா அப்படின்றத வந்து கேள்வியா கேட்டிருப்பாங்க. அதுல பகவான் வந்து கிருஷ்ண உணர்வில் செயல் வந்து சிறந்தது அப்படின்றத வந்து விளக்கம் கொடுத்திருப்பாங்க. இதுலயும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அத்தியாயத்தில் போக போக நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, மங்களாச்சரண் வாசிச்சிருந்தாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷமானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதருப்யச கிருபா சிந்துப்யச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பஷ்சத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து 2 கைகளையும் உயர்த்தி நம்ம வந்து பகவானுக்கு எப்பயும் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்றதோட தாத்பரியம் ஒண்ணு இருக்கு. கோயில்ல நம்ம பொதுவா பகவானை வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் உச்சரிக்கும் போது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கம்ப்ளீட் சரண்டருக்கான அறிகுறி. என் கையில எதுவும் இல்லை, எல்லாமே உன்கிட்ட நான் சமர்ப்பணம் பண்றேன், நீதான் எல்லாத்துக்கும் பொறுப்பேத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து திருடன் வந்து என்ன பண்ணுவாங்க, 2 கையும் உயர்த்திடுவாங்க இல்லைங்களா? அதாவது கம்ப்ளீட் சரண்டர் அப்படின்ற மாதிரி அர்த்தமாகுது இல்லைங்களா? அந்த மாதிரி அதாவது வந்து நம்ம இந்த மெட்டீரியல் உலகத்துல பந்தப்பட்டு இருக்கோம், நிறைய பாவங்கள், நிறைய வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல நம்ம பண்ணிருக்கோம். அப்படின்ற பட்சத்துல பகவான் மேல நம்ம பக்தி பண்ணி பகவானே திருப்தி பண்ணணும் பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும், கம்ப்ளீட் சரண்டர். நம்ம வாக்கால், அப்புறம் நம்மளோட மனதால், நம்மளோட செயல்களால் 3 விஷயமும் பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா, தர்மத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும்போது அது கம்ப்ளீட் சரண்டர் ஆகுது. திரௌபதி அம்மா என்ன பண்ணாங்க, கஷ்டமான காலகட்டத்துல என்ன பண்ணாங்க, 2 கையும் உயர்த்தி பகவானை வந்து கோவிந்தா அப்படின்னு வந்து அழைச்சாங்க இல்லைங்களா? உடனே பகவான் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு தாத்பரியத்துல 2 கைகளையும் உயர்த்தி சொல்லும்போது கம்ப்ளீட் சரண்டருக்கான ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி. 5.1. ஹரே கிருஷ்ணா.
ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ पञ्चमोऽध्यायः कर्म सन्न्यास योगः। अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च शंससि यच्छ्रेयये तयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவ்விரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. செயலை துறக்கணும். என்ன மாதிரி செயல்? பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயலை நம்ம துறந்துடணும் அப்படின்றத பார்க்கிறோம். பக்தியோடு செயலாற்றணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பகவானுக்காக செய்யற விஷயங்கள் பக்தியோட நம்ம செயல் புரியறதா ஆகுது. அப்ப இது ரெண்டுல எது சிறந்தது அப்படின்றத பகவான் கிட்ட கேட்கிறாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. அதாவது நம்ம வந்து மன ஊகங்கள் அப்படின்னும் போது சரி தவறு தெரியாம நம்ம நிறைய ஸ்பெகுலேட் பண்ணிப்போம் இல்லைங்களா? இந்த பாதை சரியா நம்ம போறது இருக்கா, இல்ல இந்த பாதை சரியா, கடவுள் யாரு, எதை நம்புறது நம்ப கூடாது, இந்த மாதிரிலாம் நிறைய நம்மளுக்கு என்ன ஏற்படும்? ஸ்பெகுலேஷன்ஸ் ஏற்படும் இல்லைங்களா? அது எல்லாத்தையும் விட எது சிறந்தது? பக்தி தான் சிறந்தது. நம்ம எப்படியும் யாரோ ஒருத்தவங்களை நம்ப போறோம், பக்தி பண்ண போறோம். அப்ப அது பகவானை நம்ம நம்பிக்கையோட பகவானுக்கு நம்ம பக்தி சேவையில் ஈடுபடுறது சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் 2வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா, ஏன்னா மன ஊகங்கள்ன்றது இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு என்ன ஆச்சு? எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு 5 காரணங்கள் நிறைய வந்து மனக்குழப்பத்தோட அவங்க வந்து முடிவெடுக்க தெரியாத ஒரு நிலையில அவங்க வந்து பகவான் கிட்ட கேக்குறாங்க இல்லைங்களா? அப்போ அதுல என்ன நமக்கு தெரிய வருது? இந்த மாதிரி வியூகங்கள்லாம் விட்டுட்டு பக்தியில ஈடுபடுறது சிறந்ததுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது 2வது அத்தியாயத்துல 11ல இருந்து 30 வரைக்கும் பகவான் என்ன சொல்றாங்க? ஆத்மாவை பத்தின விஷயங்களை நமக்கு கொடுக்குறாங்க. நம்ம நிறைய நம்ம பண்றது எல்லாமே ஆத்மாவை பத்தி நம்ம நினைக்காமலே நம்ம என்ன பண்றோம்? இந்த உடல் சரீரத்திற்கு சம்பந்தப்பட்டமான விஷயங்களையே நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த சரீரத்துக்கு சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்னும் போது நம்மளோட குடும்பமா இருக்கட்டும், நம்மளோட சந்தோஷங்கள், நல்ல பிடிச்சதை சாப்பிட்டு பிடிச்சதை கேட்டுட்டு இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு தர்மம் எது அதர்மம் எது அப்படின்னு தெரியாத பட்சத்துல நம்ம வந்து நம்மளுக்கு விருப்பமான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு என்ன ஏற்படுது? பாபங்கள்லாம் வந்து ஏற்படுது. அப்போ ஆத்மா நித்தியமானது, அதற்கான விஷயத்துல ஈடுபடணும் அப்படின்றது நமக்கு அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு விஷயமா நமக்கு தெரியாத ஒரு நிலையில இருக்கும் இல்லைங்களா? அப்ப ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கும் பொழுது அதுதான் நித்தியமானது, பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அடையக்கூடியது. அதற்கு பக்தி சேவை செய்யும் பொழுதுதான் அது சந்தோஷமா இருக்கும், அதோட நிலைப்பாட்டில் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப ஆத்மாவை பத்தி பகவான் என்ன பண்றாங்க? 11ல இருந்து 30 வரைக்கும் விளக்கம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டுள்ளது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நமக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி என்ன அப்படின்றத 31ல இருந்து 37 வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் 2வது அத்தியாயத்துல இருந்து. அப்ப பல செயல்பாடுகள் காரணமாக ஆத்மாவில் சிக்கல். ஆத்மா எதனால இங்க இருக்கு? ஏன் வந்து ஆன்மீக உலகத்துல பகவான் கூட நித்திய சூரியா இல்ல, ஏன் நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கோம் அப்படின்ற ஒரு காரணம் நமக்கு தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல செயல்பாடுகள் பலனை எதிர்பார்த்து செய்யற செயல்கள்னால நம்ம என்ன பண்றோம்? இந்த ஜட வாழ்க்கையில பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில நம்ம இருக்கோம். அதனால ஆத்மாவும் என்ன இருக்கு? இங்க கட்டுண்டு இருக்கு. அதுதான் ஆத்மாவுக்கான சிக்கல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தி சேவையால் பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. அப்ப அந்த மாதிரி சிக்கல், பிறப்பு இறப்பு அந்த சுழற்சியில இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? பக்தி சேவை. அதுதான் வந்து ஒரே வழி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 3வது அத்தியாயத்துல ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்குகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆத்மாவுக்குன்னு ஏதாவது ஒரு காரியம் இங்க ஆகணுமா, பகவானுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் இங்க இருக்கா அப்படின்னா கிடையாது இல்லைங்களா? அது மாதிரி ஆத்மாவுக்கும் இங்க ஜட உலகத்துல எதுவும் கிடைக்கணுமா, நிறைய செல்வங்களோ நல்ல புகழோ நல்ல அறிவோ இதெல்லாம் வந்து இங்க இந்த மெட்டீரியல் படிப்பு இதெல்லாம் வந்து ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா அப்படின்னு பார்த்தா கிடையாது இல்லைங்களா? அப்போ ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அத்தியாயம் 4 வந்து அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சமடைகின்றது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஞானம் அதுதான் நமக்கு
தெரிவிக்கும் இல்லைங்களா? பக்தி தான் சிறந்தது அப்படின்றத. அப்போ எல்லா தியாக வேலை, அப்ப நிஷ்காம கர்ம யோகங்கள் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து ஞானத்தின் மூலியமா நம்ம என்ன பண்றோம்? நல்லபடியா புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நேத்திக்கான அத்தியாயம் என்ன? ஞான யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கும்போது நம்மளுக்கு என்ன ஏற்படும்? ப அதாவது கர்மா பத்திலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? விகர்மா, கர்மா, அகர்மா இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப ஞானத்தின் தலம் உச்சமடைகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 4வது அத்தியாயத்தின் கடைசி வசனத்தில் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனனிடம் எழுந்து போராட சொன்னார். இதனால் அர்ஜுனனை குழப்புகிறது. கைவிடு அல்லது வேலை, சண்டை அப்படின்னு. அதனாலதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க இங்க? பகவான்கிட்ட மறுபடியும் அவங்க கேள்விகளை கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 5.2. ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாச கர்மயோகஸ்ச நிஷ்சேயஸ்கராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவ்விரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். செயலை துரத்தல் அப்படின்பது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ், பலனை எதிர்பார்த்து செய்யற செயல்களை துறக்கிறது சிறந்தது. இப்ப வந்து தியானம் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து செயல்பாடுன்னு எதுவும் அவங்களுக்கு இருக்காது. மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி அவங்க புலன்களை கட்டுப்படுத்தி தியானத்துல ஈடுபடுவாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க ஏதாவது ஒரு விஷயம் எதிர்பார்த்து அவங்க செய்யறாங்களன்னா கிடையாது. முழுக்க முழுக்க பகவான் மேல தன்னை ஒருநிலைப்படுத்திக்கிறாங்க. செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல். அதே டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க? பகவானுக்கு சேவை செய்வாங்க இல்லைங்களா? அப்ப இது ரெண்டுமே முக்திக்கு ஏற்றது. ஆனா எது சிறந்தது? செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவதே சிறந்தது. ஏன்னா வந்து எந்நேரமும் நம்ம என்ன பண்ண முடியாது? மனதையும் புலன்களையும் கட்டுப்பாட்டோடு நம்மளால வைத்திருக்க முடியாது இல்லைங்களா? அப்படின்னும் போது அதே மனத்தை பகவானுக்காக நம்ம நினைக்கும் பொழுது, பகவானுக்காக நம்மளோட புலன்களை நம்ம பயன்படுத்தும் போது அது என்ன ஆகும்? நமக்கு அது வீழ்ச்சி அடையறதுக்கான வாய்ப்பு இல்லாம இருக்கும். அப்போ முக்திக்கான சிறந்த வழின்றது பக்தி சேவையில ஈடுபடுறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா 2 கதைகள் நம்ம பார்ப்போம். ஒண்ணு வந்து நிருக மகாராஜரோட ஸ்டோரி, இன்னொன்னு வந்து அம்பரீஷ் மகாராஜரோட ஸ்டோரி. இந்த 2 ஸ்டோரியும் நம்ம தெரிஞ்சுக்கும் போது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயத்தினால என்ன நடக்குது, அது பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்னால என்ன நடக்குது அப்படின்ற தாத்பரியத்தை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இது ஒரு சிறந்த, ஏன்னா எப்பயுமே நம்மளுக்கு உதாரணத்தோட பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் புரிதலும் ஈஸியா இருக்கும் இல்லைங்களா? அப்போ இது ஃபர்ஸ்ட் நம்ம அம்பரீஷ் மகாராஜரோட சரித்திரத்தை பார்ப்போம். அம்பரீஷ் மகாராஜ் சிறந்த ஒரு அரசர். அவங்க வந்து ரொம்பவே தர்மத்தோட தன்னோட கடமைகள் எல்லாம் சிறப்புற செய்து சிறந்த அரசர் அவங்க வந்து விளங்குறாங்க. சரிங்களா? இன்னும் சொல்ல போனா அவங்க ரொம்பவே பியூர் டிவோட்டி. எப்படி நாரதர், பிரகலாத் மகாராஜ்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி அம்பரீஷ் மகாராஜும் ரொம்ப பியூர் டிவோட்டி அவங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க? ஒரு நாள் ஏகாதசி விரதம் இருக்காங்க. ஏகாதசி அன்று விரதம் இருக்கிறது விஷ்ணு பகவானை திருப்தி பண்ற ஒரு செயல். அப்போ அவங்க ஏகாதசி விரதம் இருக்காங்க. அப்போ துர்வாச முனிவர் அவங்களோட அரண்மனைக்கு வராங்க. ஏகாதசி விரதத்தோட தாத்பரியம் என்னன்னா, துவாதசி அன்னைக்கு, அதாவது அடுத்த நாள் காலையில ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளார அந்த விரதத்தை முடிக்கணும். அதற்கு மேல அதை வந்து நம்ம வந்து முடிச்சோம் அப்படின்னா அந்த விரதம் இருந்த பலனை வந்து அவங்களால அடைய முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு. அப்போ அவங்க என்ன பண்றாங்க? துர்வாச முனிவர் வராங்க. வந்த உடனே அம்பரீஷ் மகாராஜுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதித்தி வந்தா ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லைங்களா? நம்ம மட்டும் ஒரு விஷயத்த சந்தோஷமா, இப்ப நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம நிறைய பேரை கூப்பிடுவோம் இல்லைங்களா? கூப்பிட்டு அந்த ஃபங்க்ஷனை நல்லா எல்லாரோடையும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணும்போது அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே நம்ம மட்டும் தனியா ஒரு விஷயத்த நம்மளால என்ஜாய் பண்ண முடியுமானா கிடையாது இல்லைங்களா? அதே மாதிரி வீட்டுல யாரு விருந்தாளிகள் வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? அவங்களை நல்ல முறையில உபசரிக்கணும். அப்படின்ற பட்சத்துல அம்பரீஷ் மகாராஜுக்கு ரொம்பவே சந்தோஷம். தான் மட்டும் தனியா விரதத்தை முடிக்காம கூட ஒரு ரிஷியும் வந்திருக்காங்களே, முனிவரும் வந்திருக்காங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல அவங்க என்ன பண்றாங்க? அவங்கள சிறந்த முறையில வரவேற்கிறாங்க. அப்போ துர்வாச முனிவர் என்ன பண்றாங்க? அவங்களோட வரவேற்புல மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு, நான் வந்து போய் நதிக்கரையில நீராடிட்டு வரேன், எனக்காக நீ கொஞ்ச நேரம் காத்துரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
போனவங்க வரல. லேட் ஆகுது. இங்க வந்து அந்த விரதத்தை முடிக்கிறதுக்கான நேரமும் வந்து கடந்துகிட்டே போகுது. அம்பரீஷ் மகாராஜுக்கு ரொம்பவே பயமாயிடுது, வருத்தமாயிடுது. ஏன்னா விரதத்தை அந்த குறிப்பிட்ட நேரத்துல முடிக்கணுமே அப்படின்னு. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னோட குரு கிட்டயும், அமைச்சர்கள் கிட்டயும் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்றாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னும்போது, அவங்களோட குரு எப்பயுமே அரசருக்கு ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னா, குரு கிட்ட அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க ஆலோசனை கேட்பாங்க. சரிங்களா? அப்போ அவங்க குரு என்ன சொல்றாங்கன்னா, "நீங்க வந்து தீர்த்தம் எடுத்துக்கோங்க. தீர்த்தம் எடுக்கிறதுன்றது தவறு கிடையாது. உணவு தான் எடுத்துக்க கூடாது. அதித்திய வந்து வீட்ல வச்சுக்கிட்டு." அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, துளசி தீர்த்தம் எடுத்துப்பாங்க. இத துர்வாசர் வந்து தன்னோட சக்தியினால க பாத்துருவாங்க. ஏன்னா அவங்கலாம் யாரு? தியானம் பண்றவங்க இல்லைங்களா? தியானம் பண்ணும்போது அவங்களுக்கு நெறைய இந்த சக்திகள்லாம் இருக்கும். தண்ணி மேல நடக்கிறது, தூரத்துல நடக்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது, இந்த மாரி நெறைய அவங்களுக்கு சக்திகள் உண்டு. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு கோபம் வந்துருது. உடனே வந்து தன்னை விட்டுட்டு அம்பரீஷ் மகாராஜ் தீர்த்தம் எடுத்துக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க கோபத்தோட ஏன்னா துர்வாச முனிவர், வசிஷ்டருக்குலாம் என்ன இருக்கும்? நிறைய கோபம் இருக்கும். அப்ப வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டீமன் அவங்க தலைமுடிய எடுத்து கீழ போடுவாங்க. அதுலேருந்து ஒரு அசுரன் வருவாங்க. வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அம்பரீஷ் மகாராஜ அழிக்கிறதுக்காக போவாங்க. இத பார்த்த உடனே சுதர்சன சக்கரம் வந்து அந்த அசுரன வந்து வதம் பண்ணிடும். அப்போ வந்து அது மட்டும் இல்லாம துர்வாசரையும் வந்து அது வந்து தொரத்திட்டு போக ஆரம்பிச்சிடும். உடனே வந்து துர்வாசர் வந்து அங்க உள்ளவங்க எல்லார்ட்டயும் என்னைய காப்பாத்துங்க, காப்பாத்துங்கன்னு சொல்லுவாங்க. யாரும் முன் வர மாட்டாங்க. அப்புறம் பிரம்மா தேவர்கள் கிட்ட போவாங்க. தேவர்களும் வந்து காப்பாத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. பிரம்மா கிட்ட போவாங்க. பிரம்மா வந்து சுதர்சனத்த தடுக்கிற சக்தி என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சிவபெருமான்ட்ட போவாங்க. சிவபெருமானும் என்ன சொல்லுவாங்கன்னா, சுதர்சனத்த கட்டுப்படுத்துற சக்தி என்கிட்ட கிடையாது. அது மகாவிஷ்ணு கிட்ட தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு கிட்ட போறாங்க. வைகுண்டத்துக்கு போறாங்க. அங்க போனோனே பகவான்ட்ட என்னை காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா முனிவர்களுக்கு எங்க வேணாலும் போற அந்த சக்தி உண்டு இல்லைங்களா? தன்னோட மனதையும், புலனையும் கட்டுப்படுத்துறதுனால கிடைக்கிற சக்தி. அப்போ பகவான்ட்ட போறாங்க. பகவான் வந்து எனக்கிட்டயும் அந்த சக்தி கிடையாது. நீ என்ன வந்து எதுவும் அபச்சாரம் பண்ணியிருந்தா நான் அத வந்து மன்னிச்சுருவேன். ஆனா நீ வந்து என்னோட பக்தன வந்து நீ வந்து அப்ப கஷ்டப்படுத்திட்ட. அதனால என்னாலயும் வந்து சுதர்சனத்த கட்டுப்படுத்த முடியாது அப்படின்றத சொல்றாங்க. அப்பதான் வந்து துர்வாசருக்கு தெரிய வருது. அப்ப பகவானோட பக்தர்களுக்கு அந்த அளவு உயர்வு இருக்கா? அப்படின்னு சொல்றத வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. சரி அப்ப நான் என்ன செய்யணும்? அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சுதர்சனத்துக்கிட்ட இருந்து என்னை பாதுகாக்கணும்னா என்ன பண்ணணும்னு வந்து கேட்கறாங்க. யாருகிட்ட நீ அபச்சாரப்பட்டியோ, அவங்க கிட்டயே நீ போய் மன்னிப்பு கேளு அப்படின்றத வந்து அவங்க சொல்லுவாங்க. உடனே வந்து துர்வாசர் என்ன பண்ணுவாங்க, அம்பரீஷ் மகாராஜரோட பாதத்துல வந்து விழுவாங்க. அப்ப அம்பரீஷ் மகாராஜ் யாரு? உண்மையான பியூர் டிவோட்டி இல்லைங்களா? டிவோட்டீஸோட மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க வந்து எப்பயும் வந்து இந்த வெஞ்சன்ஸ்லாம் வச்சுக்க மாட்டாங்க. என்ன வந்து நீ கஷ்டப்படுத்துனயா, நான் உன்னை வந்து கஷ்டப்படுத்தாம விட மாட்டேன் அப்படின்லாம் வந்து அவங்க நினைக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க. எப்பயுமே அவங்க எப்படி இருப்பாங்க? சத்துவ குணத்துல இருப்பாங்க. அதுவும் சுத்த சத்துவ குணத்துல இருப்பாங்க. தன்னை யாரு கஷ்டப்படுத்தினாலும், நிந்திச்சாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க. அதற்காக அவங்க வந்து அ அவங்க கிட்ட விரோதத்த அவங்க வளர்த்துக்க மாட்டாங்க. அப்போ துர்வாசர் வந்து பாதத்துல விழும்போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சுதர்சனத்த நெ அ இவங்க வந்து கட்டுப்படுத்திடுறாங்க. "ஒண்ணும் பண்ணாத" அப்படின்னு சொல்லி சுதர்சனத்த அவங்க கட்டுப்படுத்துறாங்க. சுதர்சனமும் என்ன பண்ணிடுது, பகவான் கிட்ட போயிடுது. சரிங்களா? அப்போ ஒரு பியூர் டிவோட்டியோட நிலையும் இந்த அளவுக்கு இருக்கணும். அதே மாரி பகவானும் எப்படி இருக்காங்க? தன்னோட டிவோட்டீஸ்க்கு ஒண்ணு அப்படின்னா, அவங்க வந்து அ உடனே வந்து ஏன்னா திரௌபதி அம்மாவா இருக்கட்டும், கஜேந்திரன் அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து அவங்க காலுக்கு கடிக்கும்போது ஆதி மூலமேன்னு கூப்பிடும்போதா இருக்கட்டும், உடனே என்ன பண்ணுவாங்க பகவான் வந்து காப்பாத்துவாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு பக்தர்கள் மேல பகவானுக்கு என்னது அவ்வளவு காருண்யம், அவ்வளவு அன்பு, தன்னோட அன்ப பக்தர்கள் மேல வெளிப்படுத்துறதுல பகவானுக்கு அவ்வளவு சந்தோஷம். சரிங்களா? அப்ப இந்த விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒரு பக்தன் அப்படின்ற நிலையில அவங்களுக்குள்ள குளோரிஸ் என்ன அப்படின்றது அம்பரீஷ் மகாராஜரோட கதைகள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாரி இங்க இன்னொரு ஸ்டோரி என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிருக மகாராஜர். இன்னொரு விஷயம் அம்பரீஷ் மகாராஜர் பக்தன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? என்ன மாரி பக்தன் அவங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட அந்த 9 வகையான பக்தி, நவவித பக்தி இருக்கு. அத நம்ம வந்து 9த் சாப்டர்ல நம்ம பார்ப்போம். ஆ பக்தி யோகத்துல. அந்த 9 வகையான பக்தியும் அவங்க என்ன பண்ணுவாங்க? பகவானுக்கு அவங்க செய்வாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்னு அவங்களோட அவயங்கள், சென்சஸ் இருக்கு இல்லைங்களா? கண், காது, மூக்கு, கை எல்லாமே அது எல்லாமே கால்கள்ல இருந்து எல்லாமே என்ன பண்ணுவாங்க? பகவானுக்காக செயல்படுறதுலயே அவங்க ஈடுபடுத்துவாங்க. இத்தனைக்கும் அவங்க வந்து யாரு? ஒரு துறவி கிடையாது. அவங்க யாரு? அரசர். அதுவும்
பேரரசர் தர்மத்தின் வழியில பகவானோட பக்தி சேவை செஞ்சுக்கிட்டே அவங்க என்ன பண்றாங்க, ராஜ்ய பரிபாலனத்தை செய்யறாங்க. அப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம செஞ்சுக்கிட்டே பகவானுக்கு கண்டிப்பா என்ன பண்ணணும், பக்தி சேவையில நம்ம ஈடுபடும் பொழுது நமக்கு பகவானோட அன்பு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பக்தனோட அடையாளமா பகவான் நிறைய குணங்கள் சொல்லியிருப்பாங்க பகவத்கீதையில. அதெல்லாமும் நம்ம பார்ப்போம். அதுல இருந்து நம்ம கண்டிப்பா அந்தந்த குண நலன்களை நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நிருக மகாராஜரோட ஸ்டோரி. அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிருக மகாராஜரும் ரொம்பவே நல்ல ஒரு சிறந்த அரசர். தர்ம வழியில வாழ்க்கையை அவங்களும் வாழறாங்க. நாட்டையும் தர்ம வழியில அவங்க நடத்துறாங்க, வழி நடத்துறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு நாள் அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பலனை எதிர்பார்த்து அவங்க அவங்களோட செயல்களை செய்வாங்க. பகவானுக்காக செய்யாம, இந்த தான தர்மம் பண்ணா எனக்கு இந்த பலன் கிடைக்கும், இந்த யாக யஜ்ஞங்கள் பண்ணா எனக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பலனை எதிர்பார்த்து அவங்க அவங்களோட தர்மங்களை எல்லாம் அவங்க செய்வாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தினமும் நிறைய பேருக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, தான தர்மம் பண்ணுவாங்க. அதுல ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிராமணன் வராங்க. அவங்களுக்கு என்ன பண்றாங்க, நிறைய ஒரு பசு, நல்ல அலங்கரிக்கப்பட்ட பசு, அப்புறம் நிறைய செல்வங்கள்லாம் அவங்க கொடுக்குறாங்க. அதை அந்த பிராமணன் வாங்கிட்டு போயிடுறாங்க. அனிமல்ஸோட சுபாவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது என்ன பண்ணும், பொழுது சாஞ்சதும் தன்னோட யார் தன்னை வளர்த்தாங்களோ அவங்களோட இடத்துக்கு திரும்பி வந்துடும் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த பசுவும் என்ன பண்ணிடுது, சாயந்தரம் ஆன உடனே அந்த பிராமணன் கிட்ட இருந்து அது அரண்மனையை நோக்கி வந்துடுது. மத்த பசுவோட அது கலந்துடுது. அப்ப அடுத்த நாளும் அரசர் என்ன பண்றாங்க, அவங்க தினமும் நிறைய பிராமணர்களுக்கு தானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அப்படின் போது அடுத்த நாளும் என்ன பண்றாங்க, அவங்க பசு தானம் பண்றாங்க. அந்த பசு முதல் நாள் தானம் பண்ண அதே பசு. அப்போ இன்னொரு பிராமணனுக்கு அவங்க தானம் பண்ணிடுறாங்க. அப்ப அந்த பிராமணன் அந்த பசு ஓட்டிக்கிட்டு போகும்போது முதல் நாள் தானமா வாங்கின அந்த பிராமணன் அதை பாக்குறாங்க. பார்த்த உடனே மகாராஜர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி பசு தன்னோட இயல்புல உங்களோட அரண்மனைக்கு வந்துருச்சு அப்படின்றத சொல்றாங்க. உடனே இதை கேட்ட உடனே மகாராஜர் சரி அது நடந்து போச்சு, நான் இன்னொருத்தவங்களுக்கு அதை அப்புறம் விசாரிக்கும் போது அது இன்னொருத்தவங்களுக்கு தானம் பண்ணிடுறதுன்னு தெரிய வருது. இந்த மாதிரி தெரியாம இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு, நான் உங்களுக்கு நிறைய பசுக்களும் நிறைய பொன் பொருட்களும் கொடுக்குறேன் அப்படின்றத சொல்லுவாங்க. உடனே பிராமணன் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல இல்ல, நான் எனக்கு என்ன பசு கொடுத்தீங்களோ அதையே கொடுத்தா போதும் அப்படின்றத சொல்லுவாங்க. இது திரேதா யுகத்துல நடந்த கதை. சரிங்களா? அப்பெல்லாம் என்ன கொடுக்குறாங்களோ அதை மட்டும் வாங்கி சந்தோஷப்படுவாங்க. அப்போ என்ன ஆகுது, உடனே மகாராஜர் என்ன பண்றாங்க, மிருக மகாராஜர் அந்த யாருக்கு பசு கொடுத்தாங்களோ அவங்கள வர சொல்லி அவங்க கிட்ட உனக்கு நான் தானமா கொடுத்த பசு இந்த பிராமணன்ட்ட கொடுத்துரு, ஏன்னா முதல் நாள் தானம் பண்ணது, நான் உனக்கு வேற நிறைய பசுக்கள் தரேன், நிறைய செல்வங்கள் தரேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல, எனக்கு நீங்க இன்னைக்கு என்ன கொடுத்தீங்களோ அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அந்த பிராமணனும் சொல்லுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, ஒத்து போகாம எனக்கு அதே பசுதான் வேணும்ன்றத சொல்லுவாங்க. உடனே மகாராஜரும் நிறைய சமாதானப்படுத்தி பார்ப்பாங்க, கேட்க மாட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு இந்த பசுவே வேணாம்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டே போயிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு மகாராஜரும் என்ன பண்ணாங்கன்னா, அதற்கப்புறம் நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணி தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கிறாங்க. கடைசியா அவங்களோட இறக்கும் தருவாய் வருது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யமதர்மராஜர் வராங்க. வந்ததும் என்ன சொல்றாங்கன்னா, நீ நிறைய புண்ணிய காரியங்கள் பண்ணிருக்க, உனக்கு நிறைய காலங்கள் சொர்க்கத்துல சந்தோஷங்கள் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. ஆனா உனக்கே தெரியாம ஒரே ஒரு தவறு பண்ணிட்ட. அது என்ன அப்படின்னா, நீ ஒரே 2 பிராமணர்களுக்கு ஒரே பசுவை தானமா கொடுத்துட்ட. அதுதான் நீ பண்ண ஒரே ஒரு தவறு. நீ உன்னோட தவறுக்கான தண்டனை அனுபவிக்கிறியா, இல்ல நீ உன்னோட சந்தோஷம் இது தர்மத்திற்கான பலனை ஃபர்ஸ்ட் அனுபவிக்கிறேன்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, என்னோட தவறுக்கான தண்டனை நான் ஃபர்ஸ்ட் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க நிருக மகாராஜர். அப்ப உடனே யமதர்மராஜரும் அதற்கு பர்மிஷன் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதற்கு தண்டனை என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணி இல்லாத ஒரு கிணத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய பல்லியா வாழ்க்கைய வாழணும். அதுதான் அவங்க தெரியாம செஞ்ச தவறுக்கான தண்டனை அப்படின்றது தெரிய வருது. அதுவும் இதுல இருந்து நான் எப்ப முக்தி அடைவேன் அப்படின்னு யமதர்மன் கிட்ட அவங்க கேட்கும்பொழுது, பகவான் கிருஷ்ணரா அவதாரம் எடுப்பாங்க. அப்ப உனக்கு இந்த நிலைப்பாடுல இருந்து முக்தி கிடைக்கும் அப்படின்றத சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ பகவான் துவாபர இது திரேதாயுகத்துல நடந்த விஷயம். துவாபர யுக கடைசியில பகவான் கிருஷ்ணர் வராங்க. அப்போ அவங்களோட பிள்ளைகள், பேர பிள்ளைகள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்ப அவங்க விளையாடும் பொருள் அந்த கிணத்துக்குள்ளார விழுந்துருது. அவங்க பார்க்கும்போது அங்க பல்லி பெருசா இருக்கிறத பார்க்கறாங்க, தண்ணி இல்லாத கிணற்றுல. உடனே அதை எடுக்க முயற்சி பண்ணி அவங்களால முடியாத பட்சத்துல கிருஷ்ணர் கிட்ட முறையிடுறாங்க.
பகவான் வந்து தொடராங்க, உடனே அது ஒரு திவ்யமான ரூபத்தை அது எடுத்துக்குது. உடனே வந்து அது பகவானுக்கு தெரியும் இல்லைங்களா யாரு என்ன அப்படின்றது. இருந்தாலும் மத்தவங்களுக்கும் தெரியணும்ன்றதுக்காக எதனால இங்க வந்து பல்லியா இருக்க அப்படின்னு வந்து கேட்கும்போது நிருக மகாராஜ் வந்து அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே பகவானும் வந்து அவங்களுக்கு அதற்கப்புறம் முக்தி கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இதுல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கர்மங்கள் நம்ம பார்த்து பார்த்து கரெக்டா தர்ம வழியிலே செய்தாலும் கூட, ஒரு ஒரு இடத்திலும் தர்ம வழியிலே செய்தாலும் கூட, தெரியாமல் நடக்கிற தவறுக்கும் நம்ம தான் அதுக்கு பொறுப்பேத்துக்க வேண்டியதா இருக்கு இல்லைங்களா? அதே சமயத்துல பகவான் மேல பக்தியோட இருந்து நம்மளோட செயல்பாடுகளை நம்ம அக்கர்மாவா செய்யும் பட்சத்துல தெரியாமல் தவறு ஏற்படாது. ஏன்னா பக்தர்கள் தவறு செய்யக்கூடாது. தெரியாமல் ஏற்பட்டாலும் அதற்கு என்ன பகவானோட அனுகிரகம் கண்டிப்பா உண்டு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தவறு கிடையாது. தீர்த்தம் எடுத்துக்கிறதுன்றது ஒரு சாதாரண ஒரு நல்ல விஷயம்தான். ஆனாலும் அதற்கான ஒரு கஷ்டம்னு வரும்போது பகவான் என்ன பண்றாங்க, அவங்கள காப்பாத்துறாங்க இல்லைங்களா? அதுதான் வந்து சாதாரண கர்மா பலனை எதிர்பார்த்து செயல்படுற விதத்திற்கும், அதே வந்து பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள்ல நம்மளை ஈடுபடுத்திக்கிறதுக்குமான வித்தியாசம். டிவோட்டிஸோட பெருமைகள் நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதான் கிருஷ்ணர் உணர்வில் செயல்படுதல் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கிற அத்தியாயம். மாதாஜி 5.3. गेयस नित्य सन्नयासी यो न देशी न कांक्षति निर्द्वंदो हि महाबाहो सुखम बंधात् प्रमुच्यते. हरे कृष्णा. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப சந்நியாசம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காட்டுல போய் துறவரம் வாழறது அப்படின்றது சந்நியாசம் கிடையாது. ஏன்னா இதை நம்ம 3rd சாப்டர்லயே பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது போலி மனிதன் அப்படின்னு யாரு சொல்லுவோம்? அதாவது எல்லாத்தையும் திறந்துட்டு ஆனாலும் பொருள் மேல பற்றுதல் வச்சிருக்கிறவங்க போலி மனிதன் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப சந்நியாசம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிரகஸ்தர்களா இருந்துகிட்டே இல்லைன்னா நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி அதை வந்து நம்ம திறன்பட செஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி இருக்கணும்? எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் நம்ம செய்யற செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். மனதளவுல சந்நியாசம், அதாவது மனதளவுல எப்படி இருக்கணும்? எதுலயும் வந்து விருப்பு வெறுப்பு இல்லாம நம்மளோட கடமைகளா எடுத்துக்கிட்டு பற்றுதல் இல்லாம செய்யும் சமயத்துல அது சந்நியாசம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளில் இருந்தும் விருப்பு வெறுப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதாவது நண்பன் பகைவன், மானம் அவமானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா நம்ம வாழ்க்கையில. அதெல்லாம் தான் இருமைகள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். எதனால? நான் இந்த இருமைகள் எதனால வருது? குணங்களினால வருது இல்லைங்களா? ஒருத்தவங்களை பிடிக்கும் பிடிக்காது இல்ல நண்பன் விரோதி அப்படின்ற ஒரு விஷயம் இதெல்லாம் வந்து எதனால வரும்? நம்மளோட இந்த ஜட விஷயங்கள்னால, முக்குணங்களின் அடிப்படையினால வர்றது. ஆத்மாவுக்குன்னு யாரையாவது பிடிக்கும் பிடிக்காதுன்னு இருக்கா? ஆத்மாவா பார்க்கும்போது யாருக்காவது பிடிக்கும் பிடிக்காது இருக்கா? இல்லைங்களா? அப்ப இருமைகள்ன்றது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப அதுல இருந்து யார் ஒருத்தவங்க விடுபட்டு இருக்கிறாங்களோ அவங்க முக்தியை அடைவாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் டாக்கூர் அவங்களும் வந்து ஒரு சிறந்த பக்தர். சரிங்களா? சைத்தன்ய மகாபிரபு காலத்துல இவங்களும் வாழ்ந்தாங்க. சைத்தன்ய மகாபிரபுவோட டிசைபிள். சரிங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நேரம் வந்து சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. 3 லட்சம் முறை வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் வந்து மற்ற கடமைகளுக்காக அவங்க வந்து செலவு பண்ற நேரம். மற்ற நேரம் எல்லாம் நல்ல இம்மர்ஸ்டு சாண்டிங், அப்சர்வ்டு சாண்டிங், மனதையும் வார்த்தையும் சொல்லையும் கேட்கும் திறனையும் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க? மகாமந்திரத்திலே அவங்க வந்து ஈடுபடுத்திருப்பாங்க. அப்படின்ற அளவுக்கு அவங்க ஒரு சிறந்த ஒரு டிவோட்டி. அவங்க என்ன பண்றாங்க? அவங்களோட பக்தியை வந்து டெஸ்ட் பண்ற விதமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஹரிதாஸ் தாக்கூர் தன் இடை விடாத கிருஷ்ண ஜப மகிமையால்
வேசியா ஸ்திரீயை மனம் திருத்தி கிருஷ்ண பக்தி மார்க்கத்தில் திருப்பினார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ ஒரு ப்ராஸ்டியூட் அவங்க கிட்ட வராங்க, தன்னோட விருப்பத்தை அவங்க கிட்ட சொல்றாங்க. உடனே ஹரிதாஸ் தாக்கூர் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி சாண்டிங் பண்ணணும், என்னோட கடமைகள் இருக்கு, அது முடிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அந்த அம்மாவும் வந்து அந்த பெண்மணியும் வெயிட் பண்றாங்க. உடனே அன்னைக்கு நாள் முடிஞ்சிருது. உடனே அடுத்த நாள் வாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க ஹரிதாஸ் தாக்கூர். உடனே அடுத்த நாளும் வந்து அந்த பெண்மணி வராங்க. அப்பயும் வந்து பொறுமையா இருங்க, என்னோட கடமைகள்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ சாண்டிங் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ வந்து அன்னைக்கும் நாள் வந்து முடிஞ்சிருது. அடுத்த நாள் வாங்கன்னு சொல்றாங்க. அடுத்த நாள் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 நாள் அந்த பக்தரோட அசோசியேஷன்ல இருந்ததுனால அந்த பெண்மணியும் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, மகா மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பக்தியோட பலனை வந்து ஒரு டிவோட்டியால தான் இன்னொருத்தவங்களுக்கும் கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு பட்சத்துல அவங்களும் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, மகா மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பியூர் டிவோட்டியோட நிலைப்பாடு, கிருஷ்ண உணர்வில் உள்ளவங்களோட நிலைப்பாடு இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த பாஸ்ட் டென்ஸ்ல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 5.10. ब्रह्माण्यादाय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यतेन स पापेन पद्मपत्रविमाम्बसा. हरे कृष्णा. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவது இல்லையோ அது போல அவன் பாப விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப அர்ஜுனன் எப்படி பண்ணணும், போற பற்றின்றி பண்ணணும். என்னோட தாத்தா இறந்து போயிடுவாங்களே, என்னோட ஆசிரியர் துரோணாச்சாரியர் இறந்து போயிடுவாங்களே, அப்புறம் இந்த மாதிரி நிறைய அவங்க வந்து நிறைய மன ஊகங்கள் வச்சிருந்தாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாம பற்றின்றி பகவானுக்காக தர்மத்திற்காக அப்படின்னு அவங்களோட கடமையை செய்யும் பட்சத்துல பலனை வந்து யாருக்கிட்ட அர்ப்பணிக்கணும், பகவான் கிட்ட அர்ப்பணிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் நம்மளோட நிலைமையும். சரிங்களா? நம்மளோட கடமைகளை நம்ம திறன்பட, நம்மளுக்குன்னு பகவான் கொடுத்த உறவுகள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நமக்கு கொடுத்த கிஃப்ட், பகவான் நமக்கு கொடுத்த கிஃப்ட். அதை நம்ம என்ன பண்ணணும், கடமையா நம்ம என்ன பண்ணணும், நம்ம எல்லா செயல்களையும் செய்யணும். ஆனா பலன்களை யாருக்கிட்ட அர்ப்பணிக்கணும், பகவான் கிட்ட நம்ம அர்ப்பணிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தாமரையில எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாப விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. அந்த மாதிரி யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ, பலனை எதிர்பார்க்காத செய்யற செயல்ல யார் ஈடுபடுறாங்களோ, கடமையா செய்யறாங்களோ அவங்களுக்கு பாபம்ன்றது வராது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரபு பார்த்தா அவங்களோட வாழ்க்கை சரித்திரமும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தன்னோட சந்தோஷம் அப்படின்றது ஒண்ணுமே இல்லாம தன்னோட குரு சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதை வந்து கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நிறைவேற்றணும் அந்த ஒரு மன உறுதியோட அவங்க என்ன பண்றாங்க, பகவான் அதாவது கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் அவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியிலும் என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க இல்லைங்களா. அப்படின்ற பட்சத்துல அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு, முழுக்க முழுக்க எந்த ஒரு பற்றுதலும் இல்லாம பகவானுக்காக அவங்க எல்லா விஷயங்களும் அவங்க செயல்களையும் அவங்க ஈடுபட்டு இருந்தாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 5.18. विद्या विनय संपन्ने ब्राह्मणे गविहस्तिनि शुनि चैव शोपाके च पंडिता समदर्शिनः. हरे कृष्णा. பண்டிதா சமதர்ஷின அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அது ரொம்பவே முக்கியமானது. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்து தன்னடக்கமுள்ள பிராமணன் பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் சமநோக்கில் காண்றதுக்கான முதல் நிலை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடக்கமுள்ள பண்டிதர்கள், பக்தர்கள் எப்பயும் எப்படி இருக்கணும், சத்துவகுணத்தில் உள்ளவங்க எப்பயுமே எப்படி இருப்பாங்க, அகங்காரம்ன்றது அவங்க கிட்ட இருக்காது. ஏன்னா தன்னோடது எதுவும் கிடையாது, இந்த உடல் உட்பட இல்லைங்களா, இந்த உடலுமே தன்னோடது கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு உண்டு. எல்லாமே பகவானால படைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன இருக்காது, அகங்காரம் அப்படின்றது இருக்காது. அப்ப அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக
கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன் பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். அவங்களுக்கு என்ன தெரியும்? ஆத்மா ஆத்மாவா தான் அவங்க பார்ப்பாங்க. சரிங்களா? எல்லாருக்குள்ளயும் யாரு இருக்காங்க? ஆத்மா இருக்காங்க. அவங்க எல்லாருமே பகவானோட திருமேனியிலேருந்து வந்திருக்காங்க. பகவானுக்கு சேவை செய்யக்கூடியவங்க. தனிப்பட்ட எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. நல்லவங்க, கெட்டவங்க. ஆத்மாவுக்கு நல்ல ஆத்மா, கெட்ட ஆத்மா எல்லாம் கிடையாது இல்லைங்களா? அவங்களோட குணத்தின் அடிப்படையில, அவங்க செய்யற செயலின் அடிப்படையில இந்த ஜட உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த நன்மை, தீமை, அந்த இருமைகள்லாம் உண்டு. வெறும் ஆத்மான்ற பட்சத்துல முக்குணங்களோட அடிப்படையில அது இருக்காது. அப்படின்ற பட்சத்துல ஆத்மா என்னது? சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவானுடைய திருமேனியிலேருந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லா ஆத்மாவுமே ஒரு நாள் என்ன பண்ணும்? நித்திய சுரிகளா பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடும் அப்படின்ற ஒரு தாத்பரியமும் தெரிய வரும். அழியாதது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஆத்மா ஆத்மாவா பார்ப்பாங்க. இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரமாத்மாவும் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறது அவங்களால உணர்ந்திருக்க முடியும். யாரால? அடக்கமுள்ள பண்டிதர்களால். அவங்களால என்ன? உண்மை ஞானம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆத்மாவும் பரமாத்மாவும் எல்லா ஜீவராசிகள் கிட்டயும் இருக்குன்னு. அப்ப நம்ம முன்னாடி உள்ளவங்க கிட்ட ஆத்மா அழியாத நித்தியமான ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்காங்கன்னும் போது நம்மள அவங்களால அவமரியாதை பண்ண முடியுமா? முடியாது இல்லைங்களா? பகவான் இப்ப நம்ம முன்னாடி வராங்க அப்படின்னா நம்ம அவங்கள வந்து துவேஷிப்போமா? கிடையாது இல்லைங்களா? அவங்க கிட்ட நம்ம நட்பு பாராட்டுவோம், அதே சமயத்துல மரியாதை கொடுப்போம் இல்லைங்களா? அந்த ஒரு தாத்பரியத்துலதான் அவங்களோட இது அவங்களோட நோக்கம் வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த நிலைப்பாடுக்கு நம்ம எல்லாருமே வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5.22 ஏஹி சன்ஸ்பர்ஷஜா போகா துக்கயோனய ஏவ தே ஆத்யந்தவந்த கௌந்தேய ந தேஷு ரமதே புதஹ. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கும் ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் அவற்றில் மகிழ்ச்சி அடைவதும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப ஜட புலன்கள் நம்மளோட இந்த சரீரத்தில் உள்ள புலன்கள் இருக்கு இல்லைங்களா? 5 புலன்கள். அது தொடர்பு கொள்ளுது எதோட? சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸோட. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இந்த மீன் இருக்கு இல்லைங்களா? அது எதற்காக வந்து தூண்டில்ல மாட்டிக்குது? நல்ல உணவு கிடைக்குது, நம்ம நாக்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக அது என்ன பண்ணுது? ஆசையோட வருது. ஆனா என்ன ஆகுது? அது தூண்டில்ல மாட்டி தன்னோட உயிரை விட்டுருது இல்லைங்களா? அதே மாதிரி மான் பாத்தீங்கன்னா நல்ல இசைக்கு அது வந்து மயங்கி வரும் இல்லைங்களா? அப்போ அதுலயும் அது என்ன ஆயிடுது? அது தன்னோட உயிரை வந்து வேடன் கிட்ட கொடுத்துருது, இல்லைன்னா மாட்டிக்குது அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த விட்டில் பூச்சி அதுவும் என்ன பண்ணுது? கண்கள் வெளிச்சத்தை பார்த்தோன்னே போகுது, அதுல அது என்ன பண்றது? தன்னை இழந்துருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால், இன்ப துன்பம் நமக்கு வாழ்க்கையில வருதுன்னு சொல்றோம் இல்லைங்களா? எதனால வருது? நம்ம எதன் மேல ஆசைப்படுறோமோ அதை பொறுத்து நம்மளோட இன்ப துன்பங்கள் உண்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. அந்த மாதிரி ஜட விஷயத்துல அவங்க தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டாங்க. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் நம்மளுக்கு நித்தியமா எப்பயுமே சந்தோஷத்தோட இந்த ஜட உலகத்துல இருக்கோம் அப்படின்னா கிடையாது இல்லைங்களா? நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வருதுன்னா அதுக்கும் ஒரு கால அளவு இருக்கு, ஒரு ஆரம்பம் முடிவு. எல்லா விஷயத்திலுமே ஆரம்ப முடிவு உண்டு. நமக்குமே பிறப்பு இறப்பு அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? எல்லாத்துக்குமே என்ன இருக்கும்? ஆரம்பம் முடிவுன்றது இந்த ஜட உலகத்துல இருக்கும். அதே மாதிரி நம்மளோட இன்ப துன்பத்துக்கும் ஆரம்பம் முடிவு அப்படின்றது இருக்கு. அப்ப அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு விஷயம், எப்படி இன்பங்கள் நம்ம வந்து எந்த பிரயத்தனமும் துன்பங்கள் வந்து நம்ம எந்த பிரயத்தனமும் பண்றது இல்லை இல்லைங்களா? நம்ம என்னைக்குமே போய் கடவுள்கிட்ட எனக்கு இந்த துன்பம் பத்தல, இன்னும் கொஞ்சம் துன்பம் கொடு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கறதே இல்லை. ஆனாலும் அது சிறந்த முறையில நமக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாம வருது இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு சுக்ருதி இருக்கு, நம்ம வந்து நல்ல கர்மங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்மளோட இன்பங்களும் நமக்கு நம்மளை தேடி தானா வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு எப்பயுமே இருக்கணும். அதனால பகவான் கிட்ட போயிட்டு எனக்கு இந்த இன்பம் வேணும், இந்த சந்தோஷம் வேணும் அப்படின்னு நம்ம வந்து கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. துன்பம் எப்படி தானா வருதோ அதே மாதிரி இன்பமும் தானா வரும். ரெண்டுக்குமே என்ன இருக்கு? ஒரு கால அளவு இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட நிலைப்பாடு என்ன? நம்மளோட நிலைப்பாடு பகவானுக்கு பக்தி பண்ணணும். நம்மளோட கடமைய பற்றுதல் இல்லாம நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 5.23 शक्नोति हैव यसोढुं प्राक्शरीर विमोक्षणात्
காம क्रोधोद्भवं வேகம் சயுக்த சசுகீ நரஹ. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஒரு நாள் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு, இப்போ நம்ம பிறவி எடுத்திருக்கோம். இருக்கிறதுலயே கிடைத்தற்கு அரிதான பிறவி மனித பிறவி. அதுலயும் நமக்கு பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு என்ன இருக்கு? சுக்ருதி இருக்கு இல்லைங்களா? அப்போ ஒரு நல்ல சத்சங்கமும் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த சத்சங்கத்துல என்னைக்கும் இணைஞ்சு இருந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நிறைய பகவான் நமக்கு கொடுத்த உபதேசங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அதாவது நம்ம வெறும் கேட்டுட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம சமைச்சு இப்ப வச்சிருக்கோம். அது சமைச்சு வச்சா மட்டும் போதுமா? இல்ல. அது சாப்பிட்டாதான் அது முழுமை பெறும். அதை நம்ம சந்தோஷமா நம்ம அனுபவிக்க முடியும். பிரசாதமா இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல இந்த பிறவியில நம்ம எல்லாருக்கும் என்ன கிடைச்சிருக்கு? பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. ஒரு சத்சங் நமக்கு கிடைச்சிருக்கு. டிவோட்டிஸோட அசோசியேஷன். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அதுல நம்மள ஈடுபடுத்திக்கணும். வாழ்க்கையில பகவத்கீதையில பகவான் சொன்ன உபதேசங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அதுதான் நம்ம முக்கியமா நம்ம வாழ்க்கையில நமக்கு செஞ்சுக்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம். நமக்கு மத்தவங்க நல்லது செய்யறாங்களோ இல்லையோ, நமக்கு ஒரு நல்லது செய்யறோம் அப்படின்னா அது நம்ம கண்டிப்பா பகவத்கீதையில பாகவதத்துல உள்ள தாத்பரியத்தை புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம அதை கொண்டு வர்றதுதான். அப்போ ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு, இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த மனித பிறவிய நம்ம நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும். இப்ப நம்மளுக்கு நிறைய இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? இது அடையணும் அது அடையணும்னு, அதுவும் எண்ணிலடங்காத ஆசைகள், போதும் திருப்தி தராத ஆசைகள் நிறைய இருக்கும் இல்லைங்களா? அது எல்லாத்தையும் பொறுத்துக்கணும். ஏன்னா இந்த உடல் அழியும் போது அதுவும் சேர்ந்து அழிஞ்சிடும். நம்ம கூட எதுவுமே வரப்போறது இல்லை. நம்மளோட ஆசைகள் எதுவுமே அதாவது நம்ம சேர்த்து வச்சிருப்போம் இல்லைங்களா? ஆசைப்பட்டு நிறைய வீடு இல்ல நிறைய விஷயங்கள்லாம் நம்ம சேர்த்து வச்சிருப்போம். அது எதுவுமே நம்ம கூட வரப்போறது இல்லை இல்லைங்களா? அப்போ ஜட புலன்களின் உந்துகளை பொறுத்து கொள்ளவும், காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால், ஆசையும் அது அடையாத பட்சத்துல வர கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சி அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட விஷயத்துல நம்ம இருக்கும்போதுதான் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோன்ற ஒரு பயம், கோபம், தாபம் இதெல்லாம் இருக்கும், ஏக்கம்லாம் இல்லைங்களா? ஆனா ஆன்மீகத்துக்கு, பக்தி யோகத்துக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா, பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடும் பொழுது கண்டிப்பா நமக்கு அதுல எந்த ஒரு ஃபெயிலியரும் கிடையாது. ஏன்னா செகண்ட் ஸ்லோகத்திலே நம்ம இரண்டாவது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த முறையில் ஒருபோதும் வீழ்ச்சி கிடையாது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது மகிழ்ச்சி நம்மளுக்கு இங்கேயே கிடைக்கும். இருக்கும் இடத்திலையும் நம்ம என்ன பண்ண முடியும்? வைகுந்தமா நம்மளால நினைக்க முடியும். ஏன்னா நம்ம வைகுந்தத்துல போய் பகவானுக்கு என்ன பண்ண போறோம்? நித்தியசூரிகளா இருந்து பக்தி சேவை. அப்போ எந்த உலகமா இருந்தா இல்லைன்னா பகவான் இங்கேயும் இருக்காங்க, அச்சா விக்கிரகத்துல இருக்காங்க. பகவத்கீதை மூலியமா நம்ம கிட்ட உபதேசம் கொடுத்து நம்மளோட பேசிட்டு இருக்காங்கன்னும் போது, இந்த உலகத்திலயும் இந்த உடலோடையும் நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானுக்கு நம்மளால வைகுந்தத்துல என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதே நம்மளால என்ன பண்ண முடியும்? பக்தி சேவையில நம்மளால ஈடுபட முடியும். அப்படி நம்ம பக்தி சேவையில ஈடுபடும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? மகிழ்ச்சி இங்கேயே கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 5.29. भोक्तारं यज्ञ तपसां सर्वलोक महेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे कर्म संन्यास योगो नाम पंचमोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எந்த ஸ்லோகம்? அதாவது 5.29 அமைதிக்கான வழிமுறை. சரிங்களா? நம்ம எல்லாருமே எதுக்கு ஆசைப்படுறோம்? சந்தோஷமாவும் இருக்கிறதுக்கு, அமைதியா இருக்கிறதுக்காக இல்லைங்களா? அது இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள்னால இருக்குமா? அமைதி கிடைக்குமா? சந்தோஷம் கிடைக்குமான்னா நம்ம பார்த்தோம். சந்தோஷமும் துக்கமும் நிரந்தரம் இல்லாதது அப்படின்றத பார்த்துட்டோம் இல்லைங்களா? அப்ப சந்தோஷம் துக்கமும் சேர்ந்துதான் இருக்கும். நித்தியமான சந்தோஷம்ன்றது ஜட உலகத்தில் கிடையாது. அந்த ஆசைகள்ல கிடையாது. அப்புறம் அமைதி கிடைக்குமா? நமக்கு வேணுங்கிறது கிடைக்கலனாலே நமக்கு என்ன ஏற்படும்? நமக்கு அமைதி போயிடும் இல்லைங்களா? ஆனா பக்தியில நமக்கு கண்டிப்பா என்ன கிடைக்கும்? அமைதின்றது கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும். இத நம்ம நல்லபடியா உள்வாங்கிக்கணும். எது நம்ம செஞ்சாலும்
அது கடைசியா யாருக்கு போய் அர்ப்பணமாகுது? நம்ம நிறைய யாகங்கள், தானங்கள்லாம் பண்றோம் இல்லைங்களா? கோவில்ல எல்லாம். அது கடைசியில யாருக்கு போய் சேருது? பகவானுக்கு போய் சேருது. அப்படின்றத பகவானே குடுத்திருக்காங்க. அதனால நமக்கு இதுல எந்த ஒரு ஆராய்ச்சியும் தேவைப்படாது இல்லைங்களா? ஏன்னா பகவான் சொன்ன ஸ்லோகங்கள். மத்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் புராணங்கள், உபனிஷத்கள், இதிகாசங்கள், வேதங்கள் எல்லாமே மத்தவங்க பகவானை பத்தி பேசியிருப்பாங்க. ஆனா பகவத்கீதை மட்டும் என்னது? பகவானே சொன்ன ஒரு ஸ்லோகங்கள், நிறைய ஸ்லோகங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ இங்க பகவான் என்ன சொல்றாங்க? எல்லா யாகங்களையும், தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் நானே என்றும், எல்லா லோகங்களையும், தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் நானே என்றும். சரிங்களா? கட்டுப்படுத்துபவன். அதாவது இப்போ சூரியன் தன்னோட வேலையை செய்யுது, வாயு தன்னோட வேலையை செய்யறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி எல்லாமே நீர்நிலைகளா இருக்கட்டும், எல்லாமே அதாவது பிளானட்ஸ் நம்ம சுத்தி பார்க்கிறோம், நிறைய இருக்கு. இது ஒரு புள்ளி தான். நம்ம இருக்கிற இந்த பூலோகம்ன்றது ஒரு புள்ளி தான். மத்த எல்லாமே தன்னோட இயக்கத்துல, அதாவது நல்லபடியா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா அது யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? யாரோட விருப்பத்தினால இயங்கிட்டு இருக்கு? யாருக்கிட்ட உள்ள பயத்தினால இயங்கிட்டு இருக்கு? பகவானோட கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எல்லா லோகங்களையும், தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் நானே என்றும், எல்லா உயிர் வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து. எல்லாரோட நண்பன். நம்ம நிறைய எங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம் இல்லைங்களா? சிலவங்க நம்ம கூட நல்லபடியா இருப்பாங்க, சிலவங்க நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை செஞ்சிருவாங்க இல்லைங்களா? ஆனா பகவான் எப்படி இருப்பாங்க? எல்லா உயிரினத்துக்கும் உற்ற நண்பன். அதாவது யாரையுமே அவங்க என்ன பண்ணதில்ல, விட்டதில்லை. பரமாத்மாவா கூடவே இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய உற்ற நண்பன். எங்கேயாவது நம்ம பார்த்திருக்கோமா? எனக்கு பக்தி சேவை செய்யறவங்களுக்கு மட்டும் மழை, எனக்கு பக்தி சேவை செய்யறவங்களுக்கு மட்டும் சூரிய ஒளி அப்படின்னு என்னைக்காவது நம்ம பார்த்திருக்கோமா? கிடையாது. அதாவது நம்ம எல்லா உயிர் வாழிகளுக்கும், அதாவது மனிதர்கள் மட்டும் கிடையாது, எல்லா ஜீவராசிகளுக்கும் என்ன பண்றாங்க பகவான்? அதோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பகவான் கொடுத்திருக்காங்க. ஒரு விஷயம் கூட நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அனிமல்ஸ் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு மூட்டை ஃபுல்லா ஒரு அரிசியை வச்சிருந்தோம் அப்படின்னா, குருவி எல்லாம் என்ன பண்ணும்னா அதுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துட்டு போகும். அடுத்த வேலைக்கு எல்லாம் எடுத்துட்டு போகாது. அதுக்கு அந்த நேரத்துல அந்த பசிக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு போகும் இல்லைங்களா? ஆனா மனிதன் மட்டும் என்ன பண்ணுவாங்க? அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துருவாங்க. எனக்கு நாளைக்கு வேணும், என்னோட அடுத்த ஜெனரேஷனுக்கு வேணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோட இருக்கிறாங்க இல்லைங்களா? அதுவும் இல்லாம என்னைக்குமே அனிமல்ஸ்ல நாளைக்கு அடுத்த வேலைக்கு என்ன அப்படின்றதெல்லாம் யோசிக்காது. அது தன்னோட இயல்புல இருக்கும். பகவான் அதுக்கான அனுகிரகத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணலாம்? நம்மளோட வாழ்க்கையில எதெல்லாம் நமக்கு இயல்பா, நம்மளோட கர்மம் சரியா இருந்ததுன்னா எல்லாமே நமக்கு நன்மைகளாவே நடக்கும். நம்மளோட கர்மம் தவறாக இருந்ததுன்னா நமக்கு கஷ்டங்கள் வரும். இதுல பகவானுக்கும் நமக்கும் எந்த ஒரு விரோதமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம வாழ்வாதாரத்தை விட்டு வேற ஏதாவது நம்ம கேட்கும் பட்சத்துலதான் நமக்கு தோல்விகள் அப்படின்றதும் அமையுது இல்லைங்களா? அப்போ பகவான் யாருக்கு எப்படி இருக்காங்க? எல்லா உயிர் வாழிகளுக்கும், நம்மள மட்டும் எடுத்துக்காம பேர்ட்ஸ், அனிமல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது எல்லாருக்குமே அவங்க எப்படி இருக்காங்க? பக்தி பண்ணாலும் பண்ணலனாலும் அவங்க எல்லாருக்கும் தேவையான விஷயங்களை பகவான் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா? அப்ப எல்லாருக்கும் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன், பகவானை பத்தின உணர்வில், கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதியை அடைகின்றான். என்னைக்குமே நான் தான் ப்ரொப்ரேட்டர்ஷிப் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, நான் தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கும்போது அதை நம்ம நிரூபிக்கிறதுக்குன்னே நிறைய பிரயத்தனை பண்ணணும். அப்புறம் அதனால வர கஷ்டங்களையும் நம்ம அனுபவிக்க வேண்டியிருக்கும் இல்லைங்களா? ஆனா அமைதின்றது எப்ப கிடைக்கும்? பகவானே எல்லாத்துக்கும் சர்வ காரணம் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு என்ன ஏற்படுது? ஜட துயரங்கள்னால நமக்கு கஷ்டங்கள் வராம அமைதி ஏற்படுது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் அமைதிக்கான அதாவது ஆழ்ந்த கருத்து இந்த ஸ்லோகத்துல இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த 3 விஷயத்தையும் நம்ம ஆழ்ந்து யோசிச்சு நம்ம மனசுல உள்வாங்கிக்கணும். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திர கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.